Gotta get that. Gotta get that. Gotta get that. Boom, boom, boom. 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 That boom, boom, boom. பழம் நிறைந்த பழச்சோலை சென்று இலங்கை ஸ்ட்ராபெரி அன்னாசியும் பப்பாளி ஆரஞ்சும் திராட்சையும் சாப்பிடுவோம் ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம் இலங்கை உலர்பழம் ஸ்ட்ராபெரி இரத்த சோகையை அகற்றிவிடும் புளிப்பு செரி அன்னாச்சி புளிப்பு ஆப்பிள் மூட்டு வலி பாதிப்பை குணப்படுத்தும் அமில தன்மை வராதிருக்க திராட்சையும் பப்பாளியும் சிறந்த பழங்கள் அன்னாசி பழமும் ஆரஞ்சும் ஜலதோஷம் வராமல் காத்திடுமாம் தலைவலி என்றால் திராட்சை பழம் சாப்பிடு கண் குறைபாடு என்றால் இழந்த பழம் சாப்பிடு இதய நோய் என்றால் சிவப்பு திராட்சை சாப்பிடு இரத்த அழுத்தம் என்றால் ஆரஞ்சு திராட்சை சாப்பிடு இரத்த ஓட்டம் சீராக்கும் கொழுப்பினை நீக்கும் வாய்ப்புண் வயிற்றெரிச்சல் குணமாகும் இரவினில் தூங்கிட அருமருந்து இவை அனைத்தும் தருவது சப்போட்டா பழம் நிறைந்த பழச்சோலை சென்று இலங்கை ஸ்ட்ராபெரி அன்னாச்சியும் பப்பாளி ஆரஞ்சும் திராட்சையும் சாப்பிடுவோம் ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம் ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம் ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். Wow, that was wonderful. The importance of fruit is really very, very important for us. Thank you, students.